அட பாட்டி, நீங்க எப்ப வந்தீங்க? ஏன் திண்ணையில உட்கார்ந்திருக்கீங்க? பாட்டி, உச்சா போனா மஞ்சளா போகுது. அடடா, நீ தண்ணி குடிக்கலையாடா? வெயில் காலண்டா இது. தண்ணி ரொம்ப குடிக்கணும். நாளைக்கு சீக்கிரமா எழுந்திரி, எண்ணெய் குளியல் குளிக்கலாம். வெயில் காலத்துல வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். உச்சி வெயில்ல விளையாடாம காலையில சாயந்தரம் மட்டும் விளையாடு. இளநீ, கோசப்பழம், எலுமிச்சை ஜூஸ், மோர், ராகி கூழ், கம்மங்கூழ், பழைய சோறு தண்ணி இதெல்லாம் சாப்பிடுடா. உடம்பு குளிர்ச்சியா ஆகும். பேராண்டி விளையாடிட்டு வந்துட்டியா? உனக்காக கறி குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன். குளிச்சிட்டு சாப்பிடு. வெயில் காலத்துல எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியம். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிருங்க.